டிஷ்வாஷர் ஒழிச்சு வைக்க செப்பரேட்டா ரூம். அப்போ உங்க கவுண்டர்லயே ஒழிச்சு வச்சா என்ன? இப்ப லேட்டஸ்டா அமெரிக்கால ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கிறது தான் இந்த இன்கவுண்டர் டிஷ்வாஷர். இந்த டிஷ்வாஷர் சிங்கோடயே வரும். ஸோ நீங்க சிங்க்ல இருந்து டிஷ்வாஷருக்கு நடந்துகிட்டே இருக்கலாம். அண்ட் இந்த டிஷ்வாஷர்ல ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ்ல இருந்து பெஸ்டிசைட் ரிமூவ் பண்றதுக்கு அல்ட்ராசோனிக் கிளீனிங் ஆப்ஷனும் இருக்கு. ஸோ உங்க ஃபுட் சேஃப்டிக்கும் கேரண்டி. அண்ட் இந்த கிச்சன் கவுண்டர்ல ஸ்பேஸ் கம்மியா தான் எடுக்கும். அண்ட் ஆல்மோஸ்ட் 2 to 3 டேஸோட டிஷ்ஷஸை ஒரே வாஷ்ல கழுவ முடியும். அண்ட் அதோட 360 டிகிரி ஜெட் ஸ்ப்ரே ஒரு ப்ராப்பர் கிளீனிங்கை கேரண்டியா பண்ணும். இது ஒரு இந்தியன் குக்கிங்க்கு பெஸ்ட் ஆப்ஷன். அண்ட் அது மட்டும் இல்லாம நார்மல் டிஷ்வாஷரோட வாட்டர் கம்மியா எடுக்கும். அண்ட் இதுல ஸ்டெரிலைசேஷன் ஆப்ஷன் இருக்கிறதுனால உங்க டிஷ்ஷஸ் எப்பயுமே சேஃபா இருக்கும். இந்த டிஷ்வாஷர் பத்தி இன்னும் தெரிஞ்சுக்கணுமா? எங்களை ஃபாலோ பண்ணி DM பண்ணிக்கோங்க.